Good morning students. Last video வந்து நம்ம auxins அதை ப்ரூவ் பண்ணக்கூடிய எக்ஸ்பீரிமெண்ட்ஸ் டைப் ஆஃப் auxins அண்ட் ஃபிசியாலஜிக்கல் எஃபெக்ட் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம வந்து சைட்டோகைனின் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேயா? ஸோ நம்ம வந்து 5 டிஃப்ரெண்ட் ஹார்மோன்ஸ் சொன்னதில் ஆக்சின்ஸ், சைட்டோகைனின், ஜிப்ரலின், அப்சிசிக் ஆசிட் அண்ட் எத்திலின். ஓகே, ஸோ வந்து ஃபர்ஸ்ட் ஆக்சின் மட்டும் பார்த்தாச்சு. இது செகண்ட் ஒன் சைட்டோகைனின். ஸோ சைட்டோகைனின்ஸ்க்கு மீனிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சைட்டோ அண்ட் கைனின்ஸ். சைட்டோ மீன்ஸ் செல், கைனின்ஸ் மீன்ஸ் டிவிஷன். ஓகே, ஸோ செல் டிவிஷனை தான் வந்து இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா சைட்டோகைனின் அப்படிங்கிற அந்த ஹார்மோன் வந்து ரெஸ்பான்சிபிளாக இருக்குது, செல் டிவிஷனுக்கு ரெஸ்பான்சிபிளாக இருக்குது. ஓகேயா? ஸோ சைட்டோகைனின்ஸ் ஆர் தி பிளான்ட் ஹார்மோன் தட் ப்ரமோட்ஸ் செல் டிவிஷன் ஆர் சைட்டோகைனசிஸ் இன் பிளான்ட் செல்ஸ். ஓகேயா? ஸோ பிளான்ட் செல்லில் வந்து செல் டிவிஷன் நடக்கக்கூடியதுக்கு காரணம் யார் அப்படின்னா இந்த சைட்டோகைனின்ஸ் அப்படிங்கிற plant hormone தான். ஓகேயா? It was first isolated from herring fish sperm. ஓகேயா? இது ஃபர்ஸ்ட் எதுலேருந்து பிரித்து எடுத்திருக்காங்க இந்த சைட்டோகைனின்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஹெர்ரிங் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷோட ஸ்பெர்மில் இருந்து பிரித்து எடுத்திருக்காங்க. ஜியாட்டின் அப்படிங்கிறது தான் என்னது அப்படின்னா பிளான்ட் ஹார்மோன், அதாவது பிளான்ட் சைட்டோகைனின்ஸ். ஓகேயா? ஸோ இந்த ஜியாட்டின் வாஸ் தி சைட்டோகைனின் ஐசோலேட்டட் ஃப்ரம் ஜியாமேஸ். ஜியாமேஸ் அப்படிங்கிறது ஒன் வெரைட்டி ஆஃப் சோளம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதோட வெரைட்டி தான். ஸோ அதுலேருந்து தான் ஃபர்ஸ்ட் வந்து சைட்டோகைனினை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதுதான் வந்து பிளான்ட் ஹார்மோன், பிளான்ட் சைட்டோகைனின் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜியாட்டின். அண்ட் சைட்டோகைனின்ஸ் இஸ் ஃபவுண்ட் abundantly in liquids endosperm of கோகனட். ஓகே, ஸோ லிக்யூட் எண்டோஸ்பம்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா இளநீர் குடிப்போம் இல்லையா? தேங்காய் அந்த உள்ள இளநீர் அந்த வாட்டரில் லிக்யூடில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா நிறைய அபண்டன்ட்லி. ஓகேயா? ஸோ ரொம்ப அதிகமான சைட்டோகைனின்ஸ் வந்து ப்ரெசண்ட் ஆகி இருக்குது. ஓகேயா? ஸோ இதோட ஃபிசியாலஜிக்கல் எஃபெக்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சைட்டோகைனின்ஸ் இன்டியூசஸ் செல் டிவிஷன் இன் தி ப்ரெசன்ஸ் ஆஃப் ஆக்சின்ஸ். ஓகேயா? ஸோ வந்து சைட்டோகைனின் என்ன பண்ணுது அப்படின்னா ஆக்சின்ஸ் இருக்கும்போது செல் டிவிஷனை வந்து இன்டியூஸ், அதாவது தூண்டி விடுது, செல் டிவிஷன் நடக்க வைக்கிது பிளான்ட்டில். அண்ட் செகண்ட் ஒன் சைட்டோகைனின் ஆல்சோ காசஸ் செல் என்லார்ஜ்மெண்ட். ஓகே, செல்லை வந்து பெரிய சைஸுக்கு மாற்றி தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா செல் டிவிஷன் நடக்கும். ஓகே, ஸோ ஒரு செல்லோட என்லார்ஜ்மெண்ட்டுக்கு யார் காரணமாக இருக்கான்னா சைட்டோகைனின் தான். ஓகேயா? போத் ஆக்சின்ஸ் அண்ட் சைட்டோகைனின்ஸ் ஆர் எசென்ஷியல் ஃபார் தி ஃபார்மேஷன் ஆஃப் நியூ ஆர்கன்ஸ் ஃப்ரம் தி கேலஸ் இன் டிஷ்யூ கல்ச்சர். ஓகே, டிஷ்யூ கல்ச்சர் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா? லெபார்ட்ரியில் வந்து மீடியம் ப்ரிப்பேர் பண்ணி அகார் மூலமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கேலஸ்லாம் வந்து க்ரோத் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அந்த கேலஸ் அப்படிங்கிறது மாஸ் ஆஃப் செல்லாக இருக்கும். ஸோ அந்த மாஸ் ஆஃப் செல்லிலேருந்து ஒரு ஆர்கனை, ஒரு பிளான்ட்டோட ஆர்கனை வந்து உருவாக்குறதுக்கு யார் காரணமாக இருக்காங்கன்னா ஆக்சின் அண்ட் சைட்டோகைனின். ஓகேயா? And cytokinins promote the growth of lateral buds even in the presence of apical bud. நம்ம லாஸ்ட் இதில் பார்த்தோம் ஆக்சின் வந்து அபிக்கல் டாமினன்ஸ் ஆக்சின்ஸ் மூலமாக நடக்கும். ஏன்னா வந்து ஆக்சின்ஸ் வந்து என்ன பண்ணணும்னா அபிக்கல் பட்டை வந்து க்ரோத் பண்ணிவிட்டு லேட்ரல் பட்ஸ் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா சப்ரெஸ் பண்ணும், வளர விடாமல் சப்ரெஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம். பட் இங்கே வந்து சைட்டோகினின் என்ன பண்ணுது அப்படின்னா ஆக்சின்ஸ் மூலமாக வந்து அபிக்கல் பட் வளரும் இல்லையா? ஸோ அதோட சேர்த்து என்ன பண்ணுது அப்படின்னா லேட்ரல் பட்டோட க்ரோத்தையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடியதாக இருக்குது. ஓகேயா? அண்ட் அப்ளிகேஷன் ஆஃப் சைட்டோகைனின்ஸ் டிலேஸ் த ப்ராசஸ் ஆஃப் ஏஜிங் இன் பிளான்ட்ஸ். ஓகே, ஸோ சைட்டோகைனினை வந்து ஒரு பிளான்ட்டை வந்து அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிளான்ட்டோட ஏஜிங்கை வந்து ரொம்ப குறைக்கக்கூடியதாக இருக்குது. ஓகே, உடனே வந்து அந்த பிளான்ட் வந்து ஏஜ்ட் ஆகாமல் அது ஏஜ் ஆகக்கூடியதை வந்து அந்த பிளான்ட் வந்து ரொம்ப ஏஜ் ஆகக்கூடியதை வந்து குறைக்கக்கூடியதாக இருக்குது இந்த சைட்டோகைனின். ஸோ இந்த ஏஜிங் ப்ராசஸ்க்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரிச்மண்ட் லாங் எஃபெக்ட். ஓகேயா? ஸோ அந்த ஏஜ் ஆகக்கூடிய ப்ராசஸை டிலே பண்ணக்கூடிய இந்த ப்ராசஸ்க்கு தான் பேர் என்னது அப்படின்னா ரிச்மண்ட் லாங் எஃபெக்ட். ஓகேயா? ஸோ தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.